வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் மே மாதம் 17ஆம் தேதியான நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடும், முக்கியமாக கேரள மாநிலங்களில் என்ன நிலவரங்கள் தற்போது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபை பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் என்னதான் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை நீடிக்கப்பட்டாலும் கேரள மாநிலங்களில் தற்போது வரை பார்க்கும்போது 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் தற்போது ரெட் அலர்ட் ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக கேரள மாநிலங்களில் தமிழகத்தை விட அதிகமாக மழையும் அதிகமாக சூறாவளி காற்றும் ஏற்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போன்று தமிழகத்தில் பார்க்கும்போது தற்போது வரை ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பெய்துட்டு இருக்கு. குறிப்பாக மே மாதம் 17ஆம் தேதியான நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் அப்படின்னா தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருச்சி, திருவண்ணாமலை மற்றும் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில பகுதியில் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நாட்கள் மீனவர்களுக்கான பல்வேறு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி லட்சத்தீவு, கர்நாடகா, கேரளா மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் மணிக்கு சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்போதைக்கு செல்ல வேண்டாம் என தற்போது புதிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.